டாக்டர் 2 நாளா உடம்பு சுத்தமா முடியல. டயர்ட்னஸ், எது சாப்பிட்டாலும் எருக்கழிச்சிட்டே இருக்கு. நாசியா. ஜெனி ஆண்டியை கொஞ்சம் வர சொல்றீங்களா? ஆ, லேடிஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. ஆ. ஏன் டாக்டர் இதுல ஒரு கோடு வந்தா பாசிட்டிவா இல்ல 2 கோடு வந்தா பாசிட்டிவா? நம்ம வீட்டுக்கு புதுசா ஒரு கெஸ்ட் வர போறாங்களா? குட்டி பாப்பா. குட்டி பாப்பாவா? யாருப்பா குட்டி பாப்பா? எங்க அம்மா பிரெக்னெண்டா இருக்காங்க. ஷீஸ் வாட்? எப்படி சார்? எப்படின்னா அப்படிதான். நீயே சொல்லு, அப்பா அம்மா பண்ற காரியமா அது? தாப்பால கை வச்சா கொன்றுவேன். உங்க ஒப்பனை நான் பார்க்கணும். உன்னால முடியாது. தாய்மை என்பது பகத்தானது, பெண்மை என்பது புனிதமானது. நீ ஒரு சிங்க பெண். போட்டா வாய வந்து அனுபவிச்சு பாடுறா ஆம்பளை தடியா.